10th பிளேஸ்ல சிஸ்கா ஹேர் ட்ரையர் பத்தி பார்க்க போறோம். ஹேர் ட்ரையர் இஸ் இன்பில்ட் இன் ஃபாஸ்ட் ட்ரையிங்காக வருது. ஆப்டிமம் லெவல் ஆஃப் ஏர் ஃப்ளோ கொடுத்துருக்காங்க. 2 ஸ்பீட் ஹீட் செட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. லைட் வெயிட் அண்ட் காம்பாக்ட் டிசைன் மாடலாக வருது. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 831 rupeesக்கு செல் பண்றாங்க. 8.2 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. பேஸ்ட் ஆன் 6355 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 9th பிளேஸ்ல நோவா ஹேர் ட்ரையர் பத்தி பார்க்க போறோம். 1800 வாட் ப்ரொஃபஷனல் ஹேர் ட்ரையர் மாடல். லென்த் ஆஃப் கார்ட் 1.6 மீட்டர்ஸ் வரைக்கும் வரும். பிரீமியம் 1800 வாட் ஏசி மோட்டார் கொடுத்துருக்காங்க இன்பில்டடா. 1 இயர்க்கான பிராண்ட் வாரண்டியும் ப்ரொவைட் பண்றாங்க. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 949 rupeesக்கு செல் பண்றாங்க. 8.4 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. பேஸ்ட் ஆன் 672 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 8th பிளேஸ்ல வீகா ஹேர் ட்ரையர் பத்தி பார்க்க போறோம். 1400 வாட் ஃபோல்டபிள் ஹேர் ட்ரையர் மாடல். 3 ஹீட் ஸ்பீட் செட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. லோ மீடியம் ஹை வரும். கூல் ஷார்ட் பட்டன் ஹேர் ட்ரையர் மாடலாக கொண்டு வந்திருக்காங்க. டீஅட்டாச்சபிள் நாசல் ஃபார் ப்ரிசேஷனுக்காக வருது. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 1099 rupeesக்கு செல் பண்றாங்க. 8.2 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. பேஸ்ட் ஆன் 149 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 7th பிளேஸ்ல ஹவல்ஸ் ஹேர் ட்ரையர் பத்தி பார்க்க போறோம். 1600 வாட்ஸ் யூனிசெக்ஸ் ஃபோல்டபிள் ஹேர் ட்ரையர் மாடல். 2 ஹீட் ஹாட் அண்ட் வார்ம் செட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. கான்சன்ட்ரேட்டர் வித் ஃபிக்ஸ்டு நாசலோட வருது. டபுள் ப்ரொடெக்ஷன் அகைன்ஸ்ட் ஓவர் ஹீட்டிங்காக தராங்க. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 1223 rupeesக்கு செல் பண்றாங்க. 8.6 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. பேஸ்ட் ஆன் 1044 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 6th பிளேஸ்ல ஆக்ரோ ஹேர் ட்ரையர் பத்தி பார்க்க போறோம். 2000 வாட்ஸ் ப்ரொஃபஷனல் ஹேர் ட்ரையர் மாடல். ஏசி மோட்டார், கான்சன்ட்ரேட்டர், டிஃப்யூசர் இருக்கு. 2 ஸ்பீட் அண்ட் 3 டெம்பரேச்சர் செட்டிங். கூல் ஷார்ட் ஃபார் போத் மென் அண்ட் உமன் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 1439 rupeesக்கு செல் பண்றாங்க. 8.8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. பேஸ்ட் ஆன் 2509 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 5th பிளேஸ்ல பெரோட் ஹேர் ட்ரையர் பத்தி பார்க்க போறோம். எர்கோனாமிக் ஃபோல்டிங் ஹேண்டில் ஹேர் ட்ரையர் மாடல். 1600 வாட் பவர் அண்ட் அயன் ஃபங்க்ஷன் கொடுத்துருக்காங்க. ஆட்டோமேட்டிக் ஓவர் ஹீட்டிங் ப்ரொடெக்ஷன், ஹேங்கிங் லூப் ஃபார் ஈஸி ஸ்டோரேஜ்காக வருது. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 1550 rupeesக்கு செல் பண்றாங்க. 8.8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. பேஸ்ட் ஆன் 221 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 4th பிளேஸ்ல வால் ஹேர் ட்ரையர் பத்தி பார்க்க போறோம். ஆயில் இன்ஃபியூஸ்டு ஹேர் ட்ரையர். ஏர் அவுட்லெட் ஃபார் ஃபீஸ் கண்ட்ரோல். அல்ட்ரா போர்ட்டபிள் அண்ட் ஃபோல்டபிள் டிசைன். 3 ஹீட் செட்டிங் அண்ட் 2 ஹீட் ஸ்பீட் செட்டிங்கோட வருது. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 1625 rupeesக்கு செல் பண்றாங்க. 8.4 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. பேஸ்ட் ஆன் 446 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 3rd பிளேஸ்ல பிலிப்ஸ் ஹேர் ட்ரையர் பத்தி பார்க்க போறோம். தெர்மோ ப்ரொடக்ட் 1200 வாட்ஸ் ஹேர் ட்ரையர் மாடல். ஏர் கான்சன்ட்ரேட்டர் டிஃப்யூசர் அட்டாச்மெண்டோட வருது. ஃபாஸ்ட் ட்ரை ஹேர் செட்டிங்ஸ் அண்ட் எஃபிஷியன்ட் யூஸ்க்காக பண்ணிக்கலாம். மெயின்டைன் நேச்சுரல் ஹேர் மாய்ஸ்சர் லெவல் சொல்லியிருக்காங்க. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 2552 rupeesக்கு செல் பண்றாங்க. 8.8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. பேஸ்ட் ஆன் 3174 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 2nd பிளேஸ்ல மிஸ்டர் பார்பர் ஹேர் ட்ரையர் பத்தி பார்க்க போறோம். ஹேர் ட்ரெஸ்ஸர்ஸ் அண்ட் ஹேர் ஸ்டைலிஸ்டோட தராங்க. 2 ஸ்பீட் அண்ட் 3 ஸ்பீட் செட்டிங் ஆலா கூல் ஷாட்டோட வருது. டர்போ மோட்டார் ஃபார் ஸ்ட்ராங் அண்ட் பவர்ஃபுல் ஏர் த்ரோக்காக வருது. ஆட்டோ ஓவர் ஹீட் ப்ரொடெக்ஷன் சிஸ்டம் கொடுத்துருக்காங்க. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 3200 rupeesக்கு செல் பண்றாங்க. 10 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. பேஸ்ட் ஆன் 1 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 1st பிளேஸ்ல Bliss ஹேர் ட்ரையர் பத்தி பார்க்க போறோம். ஃபாஸ்ட் கண்ட்ரோல்டு ஹேர் ஃப்ளோ வித் 2200 வாட்ஸ். 3 ஹீட் அண்ட் 2 ஸ்பீட் செட்டிங் ட்ரையர். டைட்டானியம் செராமிக் அண்ட் கூல் ஷார்ட் பட்டன். 2.2 மீட்டர் பவர் கார்ட். ஸ்லிம் கான்சன்ட்ரேட்டர் நாசலோட வருது. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 3899 rupeesக்கு செல் பண்றாங்க. 8.8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. பேஸ்ட் ஆன் 243 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. இப்போ நீங்க பார்த்து இந்த ஹேர் ட்ரையர் எல்லாத்தையும் Amazon தாராளமா செக் பண்ணிக்கலாம். இதுக்கான லிங்க்ஸ் எல்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷன் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பின் பண்றேன். வேணும் அப்படின்னா பண்ணி செக் பண்ணிக்கோங்க. மீண்டும் நல்ல சூப்பரான ப்ராடக்ட் வீடியோட சந்திக்கிறேன். சைனிங் ஆஃப் விஜய். பவா, see you, have a nice day.